ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம தமிழ் கிரியேட்டர் டெக் சேனல். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி ஒரு டேங்க் அலாரம் செய்யறது, அதை வச்சு எப்படி யூஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படின்னா பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ப்ராஜெக்டை செய்யறதுக்கு நமக்கு என்னென்ன வேணும்னா, ரெயின்போ ஒயர் எவ்வளோ லென்த் நமக்கு வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. 220 ohm ரெசிஸ்டர் 5 வேணும். ஒரு கேன் பேட்டரி, ஒரு ஸ்விட்ச், ஒரு பேட்டரி கிளிப், அஞ்சு எல்இடி என்னென்ன கலரில் நமக்கு வேணுமோ அத்தனை எடுத்துக்கோங்க. BC547 டிரான்சிஸ்டர் 5 வேணும். அப்புறமா ஒரு பஸர். அவ்வளோதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது டப்பா எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த டப்பாக்குள்ளே போகிற மாதிரி ஒரு கார்ட்போர்ட் சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் இந்த கார்ட்போர்ட் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த BC547 டிரான்சிஸ்டர் எடுத்து இந்த மாதிரி பெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெண்ட் பண்ணிவிட்டு இங்கே நேம் எழுதியிருக்க இடம் தான் ஃப்ரண்ட் சைடு, இது C. இந்த மாதிரி 5 ரெசிஸ்டரையும் இங்கே ஒட்டிட்டு வந்துடுங்க ப்ளூ கன் யூஸ் பண்ணி. இப்போ நான் கார்ட்போர்டில் இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டேன் டிரான்சிஸ்டரை. இப்போ ரெசிஸ்டர் எடுத்து C பார்ட்டில் இந்த மாதிரி சால்டரிங் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் ரெசிஸ்டரையும் இங்கே சால்டரிங் பண்ணிட்டேன். இப்போ நான் லைனாக அடுக்கி வச்சுருக்கேன். இது ரெட்டு, எல்லோ, ஒயிட்டு, ப்ளூ, க்ரீன் இந்த மாதிரியே இங்கே ஃபிட் பண்ணிக்கோங்க. இங்கே ரெசிஸ்டரோட லாஸ்ட் இது இருக்குல்ல, இன்னொரு டெர்மினல், அந்த டெர்மினலில் எல்இடியோட மைனஸை சால்டரிங் பண்ணிவிடுங்க. எல்லாத்துக்கும் அதே மாதிரி பண்ணிவிடுங்க. இப்போ நான் இங்கே எல்இடியும் பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பஸாரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே எதுவுமே டபுள் சைட் டேப் இருக்குது, அதனால நான் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பஸரோட நெகட்டிவ் டிரான்சிஸ்டரோட C பார்ட் ஃபஸ்ட்டு இல்லை செகண்ட் அந்த மாதிரி கூட ஃபிட் பண்ணிக்கோங்க, சால்டரிங் பண்ணிக்கோங்க. அப்புறம் பஸாரோட ப்ளஸ்ஸை ஒரு லென்த்தான ஒயர் எடுத்துக்கோங்க. அங்கேருந்து இந்த எல்இடி எல்லாத்துலேயும் சேர்த்து அப்புறம் இந்த பஸரோட ப்ளஸ்ஸையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த எல்இடியோட பாசிட்டிவ் எல்லாத்தையும் ஒரு ஒயர் எடுத்து சால்டரிங் பண்ணிவிட்டு பஸரோட பாசிட்டிவே அங்கே சால்டரிங் பண்ணிட்டேன். அப்புறம் பஸரோட நெகட்டிவை இங்கே ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டரோட C பார்ட்டில் சால்டரிங் பண்ணிட்டேன். இப்போ ஒரு லென்த்தான இந்த மாதிரி ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து இந்த எமிட்டருன்ற ரைட் பார்ட் எடுத்து எல்லாத்துலேயும் சால்டரிங் பண்ணிக்கோங்க. அப்புறமா எங்கள் பேட்ரி அப்புறம் ஸ்விட்சை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எங்கள் ஸ்விட்சு நான் இந்த மாதிரி பாக்ஸில் வைக்கிறதுனால இந்த பாக்ஸில் அந்த மாதிரி ஸ்விட்சு சைஸு கட் பண்ணிவிட்டு இந்த போர்டை உள்ளே வச்சுட்டு அப்புறம் இந்த ஸ்விட்சை இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போது பேட்ரியோட பாசிட்டிவ் இங்கே கனெக்ட் ஆகிருக்கு. அதோட பாசிட்டிவ் இங்கே இருக்குது, ஸ்விட்சோட பாசிட்டிவ். இப்போ இந்த பாசிட்டிவ் எங்கே சால்டரிங் பண்ணணும்னா, இங்கே எல்இடிஸோட பாசிட்டிவ்லாம் நம்ம ஒரு ஒயர் வச்சு சால்டரிங் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஒயர்லேயே சால்டரிங் பண்ணிடணும். இப்போ நான் இங்கே ஸ்விட்சோட பாசிட்டிவையும் இங்கே சால்டரிங் பண்ணிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நமக்கு ரெயின்போ ஒயர் எடுத்துக்கோங்க. இங்கே பேஸுன்னு இருக்க டெர்மினல் எடுத்துக்கோங்க டிரான்சிஸ்டரோட. அதில் இதோட ஒரு ஒயரை எல்லாத்துக்கும் சால்டரிங் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் இந்த லாஸ்ட் எல்இடியோட பாசிட்டிவ் அதுலேயும் லாஸ்ட் ஒயரில் சால்டரிங் பண்ணிக்கோங்க. மொத்தமாக நம்மளுக்கு 6 ஒயர்ஸ் இதில் தேவைப்படும். இது நம்ம டேங்க்கில் வைக்க போகிற டேங்க்கில் இது யூஸ் பண்ணிக்கணும். இன்னும் 2. இப்போ நான் இந்த பாக்ஸில் டிசைனுக்கு ஒரு பேப்பர் ஒட்டியிருக்கேன். அப்புறம் பஸர் சவுண்ட் வரணும்னு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அப்புறம் இங்கே எல்இடிக்கு லைட்டாக டிஸ்பிளே மாதிரி இருக்குது. இப்போ வாங்க எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் 20%, 40%, 60%,